தேவக்கோட்டை நகராட்சியில் மேல்நிலைப்பள்ளி இல்லை. அதனால் பொதுமக்களும் படிக்கக்கூடிய மாணவர்களும் ரொம்ப சிரமப்படுறாங்க. ஏன்னா அவங்க போதுமான இட வசதினா அரசு பள்ளியில் இருக்குது. இதுக்காண்டியே 2 அறை +1 +2 வரும் அப்படிங்கிறக்காண்டி 2 அறையை வேறு ஒதுக்கி வச்சுருக்கான். இல்லை அது பத்தாட்ட கூட மேலே கட்டி கொடுக்குறதுக்கு தேவக்கோட்டை நகராட்சி தயாராக இருக்குது. அதுக்கு பணம் கட்ட சொல்லி 2 லட்ச ரூபா பணமும் கட்டிட்டான். ஆனால் இது வரைக்கும் மேல்நிலைப்பள்ளி வரல. அதனால் மக்கள் எல்லாம் ஆதங்கப்படுறாங்க. நாங்கள் எங்களுடைய தீர்மானத்தில் மேல்நிலைப்பள்ளியை உடனே கொண்டு வரோம்னு சொல்லி கூட்டத்தில் நாங்கள் தீர்மானம் போட்டு அரசுக்கு அனுப்பிச்சிருக்கோம். ஆனால் இது வரைக்கும் வரல. இது சம்மந்தமாக அரசு முயற்சி பண்ணி உடனே கொண்டாந்தா நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம், மக்களும் சந்தோஷப்படுவோம். ஏன்னா தேவட்டூரில் படிக்கக்கூடிய மாணவர்கள் இங்கே 10th வரையும் இருக்குது அரசு பள்ளி. அதில் படிக்கக்கூடிய மாணவர்கள் மறுபடியும் காரைக்கும் அனுமந்தக்குடி அந்த ஊருக்கு செல்றா. ஏன்னா இது